அனைவருக்கும் வணக்கம். வெல்கம் டு நம்ம ஊர் போல வருமா. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சிம்பிளான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். 3 பொருள் வச்சு ஈஸியாக செஞ்சிடலாம். என்ன பார்க்க போகிறோன்னா, ஸ்வீட் எக் பிரெட். இதை தான் பார்க்க போகிறோம். இதுக்கு என்னென்ன வேணும்னு வாங்க பார்க்கலாம். நான் 2 பீஸ் பிரெட் எடுத்திருக்கேன். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு முட்டை எடுத்தால் போதும். இதுக்கு ஸ்வீட்டுக்கு வந்து நான் நாட்டு சக்கரை எடுத்திருக்கேன். ஒயிட் சுகர் கொஞ்சம் ஆட் பண்ணாதீங்க, அது வந்து ஹெல்த்துக்கு நல்லது கிடையாது. இப்போ வந்து எக்கில் வந்து இந்த நாட்டு சர்க்கரையை கலந்துக்கோங்க. நல்லா பீட் பண்ணிக்கணும். ஏன்னா நாட்டு சர்க்கரை கட்டி கட்டியாக இருக்கும், அது கொஞ்சம் கரைய லேட் ஆகும். ஸோ நல்லா பீட் பண்ணிக்கோங்க, அந்த கட்டி இல்லாத மாதிரி. இப்போ வந்து இந்த மாதிரி ஸ்டேஜில் இருக்கணும். இப்போ வந்து தோசைக்கல் வச்சிடலாம். தோசைக்கல் வச்சுட்டு பட்டர் போட்டுக்கலாம். கொஞ்சம் பட்டர் வந்து இது வந்து ஹோம்மேட் பட்டர், நானே செஞ்ச பட்டர். இது வந்து நான் காலையில் ஈவினிங் டீ போடுறதுக்கு அந்த பாலில் ஆடை எடுத்து வச்சு நான் செய்வேன். இது நான் உங்களுக்கு ஒரு நாள் எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறது நான் உங்களுக்கு சொல்லி காட்டுறேன். இப்போ வந்து நான் 2 ஸ்பூன் பட்டர் சேர்த்துருக்கேன். இப்போ என்ன பண்ணணும்னா, அந்த மிக்சரில் ப்ரெட்டை வந்து நல்லா டிப் பண்ணிக்கோங்க. நல்லா எல்லா சைடும் நல்லா டிப் பண்ணிக்கோங்க. எல்லா பக்கட்டும் படுற மாதிரி நல்லா டிப் பண்ணிவிட்டு தோசைக்கல்லில் போட்டுடலாம். அடுத்து இன்னொரு ப்ரெட்டையும் அதே மாதிரி நல்லா டிப் பண்ணி தோசைக்கல்லில் போட்டுடலாம். இது வந்து ஈஸியாக செஞ்சிடலாம். ஈவினிங் வந்து ஈஸியாக செஞ்சிடலாம். சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். அந்த எக் ஸ்மெல்லாம் வந்து அவ்வளோக்கா இருக்காது. ஸோ நல்லாயிருக்கும். இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ வந்து தோசைக்கல்லில் போட்டேன். இப்போ 2 பக்கட்டும் நல்லா வேக வச்சிடணும். ஒரு மாதிரி கோல்டன் கலர் அந்த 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 மாதிரி வரணும். இப்போ இந்த மாதிரி வரணும். இது மாதிரி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.